என் அன்பு குழந்தையே, உனக்கு சந்தோஷமான விஷயம் நடக்கப் போகிறது. இது முருகன் வாக்கு. உன் மனதில் எத்தனை சந்தேகமும் இருந்தாலும் என் வார்த்தைகள் உனக்கு உறுதியாக அருளாகும். உன் வாழ்வில் ஒளி பெருகப் போகிறது. நீ பல நாட்களாக நினைத்த நன்மை நிறைவேறப் போகிறது. உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பப் போகிறது. என் பிள்ளையே, நீ பயப்படாதே. உன் பாதையில் எத்தனை இருள் சூழ்ந்தாலும் அந்த இருள் அகன்று ஒளி பரவப் போகிறது. சூரியன் உதிக்கும் போது இரவு மறைந்து விடுவது போல என் அருள் உன்னிடம் வந்து சேர்ந்தால் உன் துன்பம் மறைந்துவிடும். நீ நம்பிக்கையோடு இரு. உன் மனத்தில் எப்போதும் என் பெயரை நினைத்து நட. அதுவே உன்னை பாதுகாக்கும் கவசம். உன் வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்திருக்கலாம். பல நேரங்களில் நீ சோர்வடைந்திருக்கலாம். நான் எவ்வளவு பிரார்த்தனை செய்தும் பலனில்லை என்று உன் மனம் புலம்பியிருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், விதைக்கப்பட்ட விதை உடனே முளைக்காது. அது நிலத்தில் சில நாட்கள் மறைந்து கிடக்கும். ஆனால் காலம் வந்தபின் அது முளைத்து மரமாகி பலன் தரும். அதுபோல உன் பிரார்த்தனைகளும் சரியான நேரத்தில் பலிக்கின்றன. நீ பொறுமையுடன் காத்திரு. என் பிள்ளையே, உன் கண்களில் விழும் ஒவ்வொரு கண்ணீரும் என் கண்களில் ஒளி. உன் வலி எப்போதும் எனது உள்ளத்தில் உணரப்படுகிறது. நீ என்னை கூப்பிடாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் குரல் என்னை அடைகிறது. உன் நெஞ்சின் சலனமே என் குரலாகிறது. நீ தனிமையில் அழுதாலும் அந்த கண்ணீர் வீணாகாது. அது அருளாக மாறி உன் வாழ்வில் சந்தோஷமாக திரும்பி வரும். உன் மனம் எப்போதும் அன்பால் நிரம்பட்டும். யாரையும் வெறுக்காதே. யாரையும் தாழ்த்தி பேசாதே. ஒவ்வொரு உயிரிலும் என் சுவாசம் இருக்கிறது. எறும்பின் உள்ளும் யானையின் உள்ளும் ஒரே உயிர். பறவையின் கீச்சிலும் குழந்தையின் சிரிப்பிலும் என் குரல் ஒலிக்கிறது. எனவே பிறரை புண்படுத்துவது என்னை புண்படுத்துவதைப் போன்றதே. அன்புடன் பேசினால் அது உனக்கே புனிதமாக திரும்பும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் வரப்போகும் நாட்கள் இனிமையானவை. உன் முயற்சிக்கு பலன் கிடைக்கப் போகிறது. உன் உழைப்பும் உன் வியர்வையும் வீணாகாது. உன் நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறது. எந்த சோதனையும் உன்னை வீழ்த்த முடியாது. ஏனெனில் என் அருள் உன் தோளில் கைகோர்த்துக் கொண்டிருக்கிறது. உலகம் உனக்கு துன்பத்தை அளிக்கலாம். சிலர் உன்னை தவறாக புரிந்து கொள்ளலாம். சிலர் உன் அன்பை மதிக்காமல் விடலாம். ஆனால் அதற்காக நீ மனம் கலங்காதே. மலர் மனம் தன்னால் தருகிறது. அதை யார் மணந்தாலும் மணக்காவிட்டாலும் மலர் தனது இயல்பை விடுவதில்லை. அதுபோல நீ அன்பை தந்து கொண்டே இரு. பிறர் அதை ஏற்றுக்கொண்டாலும் இல்லை என்றாலும் உன் அன்பு வீணாகாது. அது உன்னுள் ஒளியாய் குவியும். என் பிள்ளையே, உன் மூச்சு போல் எளிமையானதே என் அருள். உன் கண்களை மூடி சுவாசம் எடு. அந்த சுவாசத்தில் என் சக்தி உன்னுள் பாய்கிறது. உன் உடம்பின் ஒவ்வொரு திசையிலும் என் ஆற்றல் நிறைந்திருக்கிறது. நீ பேசுவது என் அருளால். நீ பார்க்கிறது என் ஒளியால். நீ நடப்பது என் துணையால். எனவே உன் வாழ்வு முழுவதும் என் புனித ஆலயமே. என் பிள்ளையே, உன் மனத்தில் சில நேரங்களில் பயம் வரும். அந்த பயம் உன் உள்ளத்தை சிதைக்கும். ஆனால் அந்த பயம் உண்மையானது அல்ல. அது மாயை. நீ என் முருகன் என்னுடன் இருக்கிறார் என்று நினைத்தால் பயம் உன்னிடமிருந்து ஓடிவிடும். குகையின் இருளை அகற்ற சூரியன் தேவையில்லை. ஒரு சிறிய தீப்பந்தம் போதும். அதுபோல உன் உள்ளத்தில் நம்பிக்கை இருந்தால் எந்த இருளும் உன்னை கவர முடியாது. என் பிள்ளையே, நீ சந்திக்கிற சிரமங்கள் உன்னை விழுக்க அல்ல. அவை உன்னை வளர்க்க வருகிறன. நெருப்பில் தங்கம் எரியாமல் பளபளப்பதில்லை. அதுபோல உன் மனமும் சோதனைகளின் வழியாக பளபளக்கும். அந்த சோதனைகள் இல்லாமல் உன் வாழ்க்கை முழுமையடையாது. நீ தாங்கும் வலியே உன்னை புனிதமாக்கும். உன் பாதையில் எத்தனை கற்களும் இருந்தாலும் அவற்றை அடிமையாக கொண்டு முன்னேறு. கல் உன்னை தடுக்காது. அது உன்னை உயர்த்தும் படிக்கட்டு. ஒவ்வொரு தடையும் உன்னை மேலே கொண்டு செல்லும்படியாக கருதுவாயாக. என் பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. அந்த நாளை வீணாக்காதே. நல்லதை நினைத்துக் கொண்டு நல்லதை செய்து அன்புடன் வாழ்ந்தால் அந்த நாள் உனக்கு புனிதமாக மாறும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் மலராக மலரட்டும். என் அன்பு குழந்தையே, உன் மனம் எத்தனை கலங்கினாலும் என் வார்த்தைகள் உனக்கு ஓர் ஓடையாக அமைதியை தரும். நீ கண்ணீர் சிந்தும் போது அந்த கண்ணீர் வீணாகாது. அது என் அருளின் முத்தாக மாறி உன் வாழ்வில் ஒளியாக விழும். நீ துன்பத்தில் சோர்ந்து போனாலும் அது உன்னை எப்போதும் கீழே இழுக்காது. மாறாக அது உன்னை மேலே தாங்கிக் கொண்டு செல்லும் படிக்கட்டு. உலகம் உன்னை மதிக்காமல் விட்டாலும் நான் உன்னை எப்போதும் மதிக்கிறேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் உடலில் பாயும் இரத்தம், உன் சுவாசத்தில் ஒலிக்கும் நாதம், உன் இதயத்தில் துடிக்கும் ஒளி, இவை அனைத்தும் என் அருளின் பிரதிபலிப்பே. எனவே நீ யாராலும் தாழ்த்தப்பட முடியாது. யாராவது உன்னை புண்படுத்தினால் அந்த புண் கூட உன்னை உயர்த்தும் விதையாக மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் அருளாக காண கற்றுக்கொள்.
சில சமயம் நீ நினைப்பது போல விஷயங்கள் நடக்காமல் போகலாம். ஆனால் அது உனக்கு தீங்காக இல்லை. அது உனக்கு சிறந்ததை தரும் பாதை. நீ ஒரு கதவை மூடப்பட்டதாக காணலாம். ஆனால் அதற்கு பின் இன்னொரு பெரிய வாயில் திறக்கப்படுகிறது. நான் உன் வாழ்க்கையின் பாதையை நன்கு அறிவேன். நீ நம்பிக்கை வைத்தால் என் வழி உன்னை அழகான இடத்துக்கு அழைத்துச் செல்லும். நீ யாருக்காவது நன்மை செய்தால் அது உனக்கு நன்மையாக திரும்பி வரும். நீ விதைத்த விதை உடனே முளைக்காமல் இருந்தாலும் அது நிலத்தில் மறைந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அது பெரிய மரமாகி கனிகள் தரும். அதுபோல நீ செய்த ஒவ்வொரு நல்லதும் உனக்கு பலன் தரும். என் பிள்ளையே, உன் நெஞ்சம் களிமண் போல இருக்க வேண்டும். அந்த களிமண் எப்படி திருத்தப்படுகிறதோ அப்படியே உன் மனமும் அருளின் வடிவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். கடினமாக இருந்தால் வடிவம் கொடுக்க முடியாது. ஆனால் மென்மையாக இருந்தால் அது அழகான உருவமாகும். எனவே உன் மனம் எப்போதும் சுத்தமாகவும் மென்மையாகவும் இருக்கட்டும். அங்கே என் அருள் வடிவம் எடுக்கும். நீ காணும் இயற்கை அனைத்திலும் நான் இருக்கிறேன். மலையின் மேல் வீசும் காற்றிலும், ஆற்றின் ஓட்டத்திலும், பறவையின் பரப்பிலும் என் அசைவு உண்டு. நீ மரத்தை பார்த்து வணங்கினால் அது எனக்கு வணக்கம். நீ ஆற்றை சுத்தமாக வைத்தால் அது எனக்கு பூஜை. நீ இயற்கையை மதித்தால் அது எனக்கு அன்பு. என் பிள்ளையே, உன் வாழ்வில் எப்போதும் எளிமை இருக்க வேண்டும். பெரிய செல்வம் கிடைத்தாலும் அது உன்னை பெருமை கொள்ளச் செய்யக்கூடாது. சிறியவற்றை மதிக்கும் மனமே உன்னை உயர்த்தும். ஒரு சிறு துளி நீர் தாகமுள்ளவனுக்கு உயிராகிறது. அதுபோல ஒரு சிறு அன்பு வார்த்தை பிறருக்கு நிம்மதியாகிறது. அதனால் நீ எப்போதும் எளிமையாக நட. நீ சில சமயம் சோர்ந்து போகலாம். எனது வாழ்க்கை பயனற்றது என்று நினைக்கலாம். ஆனால் அது மாயை. உன் ஒவ்வொரு மூச்சும் அர்த்தமுள்ளது. உன் ஒவ்வொரு நாளும் பரிசு. நீ பிறந்தது வீணல்ல. உன் வாழ்வு என் சிருஷ்டியின் ஓர் அற்புதம். எனவே உன் இருப்பே புனிதம். உன் நாவால் எப்போதும் இனிய வார்த்தை பேசு. வார்த்தை வாளைவிட கூர்மையானது. அது ஒருவரின் மனதை புண்படுத்தக் கூடும். ஆனால் அதே வார்த்தை ஒருவரின் உள்ளத்தை ஆற்றும் மருந்தாகவும் மாறும். நீ எந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாயோ அது உன் விதியை உருவாக்கும். இனிய வார்த்தை உனக்கு மகிழ்ச்சியை தரும். என் பிள்ளையே, பொறுமை உன் வாழ்க்கையின் அடிப்படை. எந்த பயிரும் விதைக்கப்பட்டவுடனே கனியாது. மழையும் சூரியனும் பொறுமையுடன் வந்து சேரும்போதுதான் பயிர் வளரும். அதுபோல உன் பிரார்த்தனைக்கும் பொறுமை தேவை. பொறுமையுடன் காத்திருப்பவனுக்கு என் அருள் நிச்சயமாக கிட்டும். உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ உன் மனதில் என் முருகன் என்னுடன் இருக்கிறார் என்று நினைத்தால் எந்த சோதனையும் உன்னை வெல்லாது. அந்த நம்பிக்கையே உன் கவசம். அது உன்னை தாங்கும் சக்தி. அந்த நம்பிக்கையை யாராலும் உடைக்க முடியாது. நீ பிறரை மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்பது பலவீனம் அல்ல, அது உன் வலிமை. நீ கோபத்தில் ஒருவரை வலியடையச் செய்தால் அந்த காயம் உன்னையே சிதைக்கும். ஆனால் நீ மன்னித்தால் அந்த காயம் ஆறிவிடும். மன்னிப்பின் உள்ளமே சாந்தியையும் அருளையும் தரும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் சத்தியத்தை வைத்துக்கொள். பொய்யால் கிடைக்கும் வெற்றி நிலையானது அல்ல. ஆனால் சத்தியத்தால் கிடைக்கும் வெற்றி என்றும் அழியாது. சத்தியம் உன்னை எப்போதும் உயர்த்தும். நீ சத்தியத்தோடு இருந்தால் நான் உன்னோடு இருப்பேன். நீ வாழ்க்கையில் எத்தனை சிரமம் சந்தித்தாலும் அது உன்னை வலிமைசாலியாக்கும். உன் மனதில் எப்போதும் உறுதியும் நம்பிக்கையும் இருந்தால் நீ எதையும் கடந்து செல்ல முடியும். பாறை மீது பாயும் ஆறு அந்த பாறையை தகர்த்து தாண்டும். அதுபோல உன் உழைப்பும் உன் நம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் தடைகளை தகர்க்கும். என் பிள்ளையே, உன் உள்ளம் மலர் போல இருக்கட்டும். யாராவது அதை மிதித்தாலும் அந்த மலர் மணத்தை விட்டே தீரும். அதுபோல யாராவது உன்னை புண்படுத்தினாலும் நீ அன்பை விட்டே தீர வேண்டும். அன்பே உன் இயல்பு. அந்த அன்பே உன்னை புனிதமாக்கும். உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் துன்பமும் வந்து போகும். ஆனால் நீ அவற்றில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். அலை வந்து கரையை தொட்டு போகும். ஆனால் கடலின் அடிப்படை அசையாது. அதுபோல உன் மனமும் நிலையாக இருக்க வேண்டும். எந்த சந்தோஷமும் எந்த துன்பமும் உன்னை ஆட்டி படைக்க கூடாது. என் பிள்ளையே, உன் பாதையில் நான் எப்போதும் ஒளியாய் நிற்கிறேன். நீ அதை காணாமல் போனாலும் அந்த ஒளி உன்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கும். நீ தடுமாறும் போது அந்த ஒளி உன்னை நேரான பாதைக்கு அழைத்துச் செல்லும். நீ விழும்போது அந்த ஒளி உன்னை எழுப்பும். நீ இருளில் நடக்கும்போது அந்த ஒளி உனக்கு வழிகாட்டும். நீ எதையும் செய்யும் முன் உன் உள்ளத்தில் என்னை நினைத்தால் அது உனக்கு நன்மையை தரும். உன் எண்ணம் என் அருளோடு ஒன்றாகும் போது எந்த செயலும் வீணாகாது. உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் ஒரு சிறிய ஜெபமே பெரும் பலனை தரும். என் பிள்ளையே, உன் மனத்தில் எப்போதும் நன்றி இருக்கட்டும். உனக்கு எது கிடைத்தாலும் அது என் அருளின் பரிசு.
உன் சுவாசம் கூட என் அருளின் வரம். நீ நன்றியுடன் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் புனிதமாகும். நன்றி சொல்லும் உள்ளம்தான் உண்மையான பக்தன். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் நினைத்துக்கொள், நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழிக்கும் பொழுதும், தூங்கும் பொழுதும், சிரிக்கும் பொழுதும், அழும் பொழுதும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் காற்றே என் அருளின் வடிவம். உன் இதயம் துடிப்பதே என் அன்பின் சின்னம். நீ தனிமையில் இருந்தாலும் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் உன் வாழ்க்கையின் விதியாக மாறுகிறது. எனவே உன் எண்ணங்களில் எப்போதும் சுத்தம் இருக்க வேண்டும். நீ அன்பை நினைத்தால் அன்பு உன்னை சுற்றி நிற்கும். நீ கருணையை நினைத்தால் கருணை உன் வாழ்வில் பெருகும். நீ பயத்தை நினைத்தால் பயமே உன்னை பிடித்துக் கொள்ளும். அதனால் உன் எண்ணங்களை எப்போதும் புனிதமாக வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன் வாழ்வில் சில நேரங்களில் நீ சந்திக்கும் சோதனைகள் உனக்கு தாங்க முடியாததாக தோன்றலாம். ஆனால் அந்த சோதனைகள் உன் உள்ளத்தை வடிவமைக்க மட்டுமே வந்துள்ளன. கல் அடிக்கப்படும் போது வலிக்கிறது, ஆனால் அந்த அடியால் கல்லில் அழகிய உருவம் தோன்றுகிறது. அதுபோல உன் சோதனைகள் உன் உள்ளத்தை புனிதமாக்குகின்றன. அந்த வலியால் தான் உன் வாழ்க்கை அழகாகிறது. நீ யாரையும் குறைத்து மதிக்காதே. சிறிய எறும்பும் தனது பசியை தீர்க்க உழைக்கிறது. அந்த எறும்பின் உழைப்பிலும் என் அசைவு இருக்கிறது. பறவையின் பறப்பிலும், மரத்தின் இலை அசைவிலும், மழையின் சொட்டிலும் என் அருள் உண்டு. நீ எல்லாவற்றையும் மதிக்க கற்றுக்கொள். ஒவ்வொரு உயிரையும் அன்போடு பார்க்க கற்றுக்கொள். என் பிள்ளையே, உன் வாழ்வில் மன்னிப்பு மிக முக்கியம். உன்னை யாராவது புண்படுத்தினாலும் அதை மனத்தில் வைத்துக் கொள்ளாதே. அந்த காயத்தை நீ வளர்த்தால் அது உன்னையே எரிக்கும். ஆனால் நீ மன்னித்தால் அந்த காயம் குணமாகும். மன்னிப்பு தான் உன் மனத்தின் மருந்து. அது உன்னை சாந்தியுடன் வாழச் செய்கிறது. உன் பாதையில் எப்போதும் உண்மை இருக்க வேண்டும். பொய்யால் கிடைக்கும் நன்மை குறுகிய காலம் மட்டுமே நீடிக்கும். ஆனால் உண்மையால் கிடைக்கும் நன்மை என்றென்றும் நீடிக்கும். உண்மைதான் உனக்கு வலிமை. நீ உண்மையை பிடித்துக் கொண்டால் நான் உன்னோடு இருக்கிறேன். எந்த சோதனையும் உன்னை விழுக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வார்த்தைகள் இனிமையாயிருக்கட்டும். நீ பேசும் வார்த்தை பிறரின் மனதில் நிழலாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல வார்த்தை ஒருவரின் இருளை அகற்றும். ஒரு கசப்பான வார்த்தை ஒருவரின் உள்ளத்தை நொறுக்கும். எனவே எப்போதும் உன் நாவால் இனிய வார்த்தை பேசு. அது உன் வாழ்க்கையை ஒளியாக்கும். உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் துன்பமும் அலை போல வந்து போகும். அவை உன்னை கவரக்கூடாது. நீ நிலையாக இருக்க வேண்டும். அலை கரையை தொட்டு போகும், ஆனால் கடலின் அடிப்படை அசையாது. அதுபோல உன் உள்ளமும் நிலையாக இருக்க வேண்டும். எந்த மகிழ்ச்சியும் எந்த துன்பமும் உன்னை ஆட்டிக் காட்டக்கூடாது. என் பிள்ளையே, உன் உழைப்பு எப்போதும் வீணாகாது. நீ எவ்வளவு முயன்றாலும் அதற்கு பலன் உறுதியாக வரும். உன் வியர்வை என் கண்களில் புனித நீராகிறது. உன் உழைப்பு என் பார்வையில் பூஜையாகிறது. நீ உழைத்து பெற்றது எப்போதும் புனிதமாகும். உன் உள்ளத்தில் எப்போதும் நம்பிக்கை இருக்கட்டும். நீ என் முருகன் என்னுடன் இருக்கிறார் என்று நினைத்தால் எந்த பிரச்சனையும் உன்னை தகர்க்க முடியாது. அந்த நம்பிக்கையே உனக்கு பலம். அந்த நம்பிக்கையே உன் கவசம். அந்த நம்பிக்கையே உன்னை உயர்த்தும். என் பிள்ளையே, நீ யாருக்காவது உதவி செய்தால் அது உனக்கு புனிதமாக மாறும். பசியோடு இருக்கும் ஒருவருக்கு ஒரு கை அரிசி கொடுத்தால் அது எனக்கு பூஜை. துன்பத்தில் இருக்கும் ஒருவரின் கண்ணீரை துடைத்தால் அது எனக்கு நெய்வேதியம். உன் அன்பே எனக்கு தீபம். உன் கருணையே எனக்கு ஆராதனை. உன் வாழ்வில் சில நேரங்களில் நீ தனிமையில் சோர்ந்து போகலாம். ஆனால் நினைவில் கொள், நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மூச்சின் இடைவெளியில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பில் என் குரல் இருக்கிறது. நீ தனிமையில் அழுதாலும் அந்த கண்ணீரை நான் சேகரிக்கிறேன். அது என் அருளின் முத்தாக மாறி உனக்கு மகிழ்ச்சியாக திரும்பும். என் பிள்ளையே, பொறுமைதான் உன் வலிமை. எந்த பழமுமே விதைத்தவுடனே கிடைக்காது. அது சூரியனும் மழையும் சேர்ந்து காலம் வந்த பின் பழுத்து பழமாகும். அதுபோல உன் பிரார்த்தனைக்கும் பலன் சரியான நேரத்தில் கிடைக்கும். நீ பொறுமையுடன் காத்திரு. பொறுமையோடு இருப்பவனுக்கு என் அருள் நிச்சயமாக வந்து சேரும். நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள். உன் உள்ளம் குளம் போல இருக்க வேண்டும். அந்த குளத்தில் சுத்தமான நீர் இருந்தால் வானத்தின் பிரதிபலிப்பு அங்கே தெளிவாக தெரியும். ஆனால் அசுத்தம் சேர்ந்தால் வானமே மறைந்து போகும். அதுபோல உன் உள்ளத்தில் கள்ளம், கோபம், பொறாமை சேர்ந்தால் நான் இருந்தாலும் உனக்கு தெரியாது. உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் என் ஒளி அங்கே ஒளிரும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எளிமை மிக முக்கியம். செல்வம் எவ்வளவு கிடைத்தாலும் அது உன்னை பெருமைப்படச் செய்யக்கூடாது.
ஒரு துளி நீர் தாகமுள்ளவனுக்கு உயிராகிறது. அதுபோல ஒரு சிறு அன்பு வார்த்தை ஒருவரின் மனத்தில் அமைதியை தரும். எனவே நீ எப்போதும் எளிமையோடு நட. உன் வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை உன்னை விழுக்க அல்ல, அவை உன்னை உயர்த்தப் போகும் படிகள். ஒவ்வொரு தடையும் உன்னை மேலே அழைத்துச் செல்லும். பாறையை தாண்டும் ஆறு அந்த பாறையை தகர்த்து தாண்டும். அதுபோல உன் முயற்சி உன் வாழ்வின் தடைகளை உடைக்கும். என் பிள்ளையே, உன் மனதில் எப்போதும் நன்றி இருக்கட்டும். உனக்கு கிடைத்த ஒவ்வொரு நாளும் என் அருளின் பரிசு. உன் சுவாசம் என் அருளின் வரம். நீ நன்றியோடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை புனிதமாகும். நன்றி சொல்லும் மனமே உண்மையான பக்தன். நீ என்னை காண விரும்பினால் உன் உள்ளத்தில் கண்களை மூடு. அங்கே என் ஒளி ஒளிர்கிறது. உன் மூச்சிலும் உன் இரத்த ஓட்டத்திலும் உன் இதயத்தின் துடிப்பிலும் நான் இருக்கிறேன். நீ என்னை வெளியில் தேட வேண்டாம், உன் உள்ளத்தில் நான் எப்போதும் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு ஒரு புனித பயணம். அந்த பயணத்தில் சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அர்த்தமுடையது. நீ சிரிக்கும் போதும், நீ அழும் போதும், நீ வெற்றி பெறும் போதும், நீ தோல்வி அடையும் போதும், அனைத்திலும் என் கரம் உன்னோடு இணைந்தே இருக்கிறது. நீ சில சமயம் அதை உணராமல் போகலாம், ஆனால் நான் ஒருபோதும் விலகுவதில்லை. உன் வாழ்க்கையின் பாதை எப்போதும் நேரானதாக இருக்காது. சில சமயம் அது வளைந்து போகும், சில சமயம் கற்கள் நிறைந்ததாக இருக்கும், சில சமயம் ஆழமான பள்ளத்தில் விழும்போல் இருக்கும். ஆனால் அந்த எல்லாவற்றிற்கும் பின் ஒரு புனித உச்சி காத்திருக்கிறது. நீ அந்த உச்சியை அடையும் போதுதான் உன் வாழ்வின் அர்த்தம் முழுமையடையும். எனவே எந்த சிரமத்திலும் தளராதே. என் பிள்ளையே, உன் உள்ளம் நெருப்பில் போடப்பட்ட தங்கம் போல சுத்தமாக வேண்டும். நெருப்பு எரிக்கும், வலி தரும், ஆனால் அந்த வலி தங்கத்தை அழகாக மெருகேற்றும். அதுபோல உன் சோதனைகள் உன்னை வலிமையாக்குகின்றன. நீ அனுபவிக்கும் துன்பம் வீணாகாது, அது உன் உள்ளத்தை ஒளியாக்கும். அந்த ஒளி பிறருக்கும் பரவ வேண்டும். நீ யாருக்கும் துன்பம் தரக்கூடாது. உன் கரங்கள் எப்போதும் உதவிக்காக நீள வேண்டும். பசியோடு நிற்கும் ஒருவருக்கு உணவு கொடு. துன்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு ஆறுதல் கொடு. தனிமையில் இருப்பவருக்கு அன்பு கொடு. அதுவே என் பூஜை. எனக்கு பெரிய யாகங்களும் தீட்சைகளும் தேவையில்லை. உன் அன்பே எனக்கு மிகப்பெரிய அர்ச்சனை. என் பிள்ளையே, நீ உன் நாவால் பேசும் வார்த்தைகள் விதைகளாகும். அந்த விதைகள் பிறர் உள்ளத்தில் விழும். நீ இனிமையான வார்த்தை பேசினால் அது மலராக முளைக்கும். நீ கசப்பான வார்த்தை பேசினால் அது களையாக வளரும். எனவே உன் வார்த்தைகளை எப்போதும் கவனமாக பயன்படுத்து. அன்பு நிறைந்த வார்த்தை பேசினால் அது உன்னையே உயர்த்தும். உன் மனம் சில சமயம் பயத்தால் நிரம்பலாம். நீ எனக்கு முடியாது, நான் பலவீனன் என்று நினைக்கலாம். ஆனால் நினைவில் கொள், உன்னுள் என் சக்தி இருக்கிறது. நீ என் பிள்ளை. உன்னுள் இருக்கும் சக்தியை நீ உணர்ந்தால் உனக்கு முடியாதது ஒன்றுமில்லை. ஆற்றல் மலை போல உன் உள்ளத்தில் உறங்கிக் கிடக்கிறது. நீ நம்பிக்கை கொண்டு எழுப்பினால் அந்த மலை உன்னை தாங்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் நம்பிக்கைதான் மிகப்பெரிய செல்வம். உலகத்தில் கிடைக்கும் பொருட்கள் அனைத்தும் அழிந்துவிடும், ஆனால் நம்பிக்கை அழியாது. நம்பிக்கை இருந்தால் நீ எதையும் சாதிக்க முடியும். நம்பிக்கைதான் உன் கையில் இருக்கும் சாவி. அது எந்த கதவையும் திறக்கும். நீ வாழ்க்கையில் எவ்வளவு உயர்ந்த நிலையையும் அடைந்தாலும் எளிமையை இழக்கக்கூடாது. எளிமைதான் உன்னை புனிதமாக்கும். மலை எவ்வளவு உயரமாக இருந்தாலும் அதன் அடிப்படை பூமியில்தான் உள்ளது. அதுபோல நீ எவ்வளவு உயர்ந்தாலும் உன் அடிப்படை எளிமையில் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ பிறரை மன்னிக்க கற்றுக்கொள். யாராவது உன்னை துன்புறுத்தினால் அதை மனதில் வைத்துக் கொள்ளாதே. நீ கோபத்தை வளர்த்தால் அது உன்னை எரிக்கும். ஆனால் நீ மன்னித்தால் அது உன்னையே சாந்தியாக்கும். மன்னிப்பது பலவீனம் அல்ல, அது உன் வலிமையின் சின்னம். உன் வாழ்க்கை ஆற்றைப் போல பாய்கிறது. அந்த ஆறு கற்களை கடக்கிறது, பாறைகளை தாண்டுகிறது, பள்ளங்களை நிரப்புகிறது. ஆனால் அது எப்போதும் கடலை அடைகிறது. அதுபோல உன் வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் நீ இறுதியில் என் அருளை அடைவாய். எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. என் பிள்ளையே, உன் இதயம் மலர் போல இருக்கட்டும். யாராவது அதை மிதித்தாலும் அந்த மலர் மனத்தை விட்டே தீரும். அதுபோல யாராவது உன்னை புண்படுத்தினாலும் நீ அன்பை விட்டே தீர வேண்டும். அன்பே உன் இயல்பு. அந்த அன்பே உன்னை என் அருளோடு இணைக்கும். உன் வாழ்வில் எத்தனை இருள் வந்தாலும் நீ மனம் தளர வேண்டாம். இரவு எவ்வளவு நீண்டாலும் சூரியன் உதிக்காமல் இருக்காது. அதுபோல உன் சோதனை எவ்வளவு நீண்டாலும் என் அருள் உன்னிடம் வந்து சேரும். நீ நம்பிக்கையோடு காத்திரு. உன் பொறுமையால் அருள் நிச்சயம் கிடைக்கும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் நன்றி இருக்க வேண்டும். உனக்கு கிடைத்த ஒவ்வொரு நாளும் என் பரிசு. உன் சுவாசம் என் வரம். நீ நன்றி சொல்லும் மனம் கொண்டால் உன் வாழ்வு எப்போதும் புனிதமாகும். நன்றிதான் உன்னை உயர்த்தும். நன்றிதான் உன் இதயத்தை ஒளியாக்கும். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு உயிரும் உனக்கு ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்கிறது.
பறவையின் பறப்பில் சுதந்திரம் இருக்கிறது. மரத்தின் நிலைப்பாட்டில் பொறுமை இருக்கிறது. ஆற்றின் ஓட்டத்தில் உறுதி இருக்கிறது. எறும்பின் உழைப்பில் சிரத்தை இருக்கிறது. நீ ஒவ்வொன்றிலிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் உனக்கு ஒரு பாடசாலை. என் பிள்ளையே, உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதிதான் உன் உள்ளத்தில் என் குரலை கேட்க உதவும். புயல் வீசும் கடலில் பிரதிபலிப்பு தெரியாது. ஆனால் அமைதியான குளத்தில் வானம் தெளிவாக தெரியும். அதுபோல உன் மனம் அமைதியாக இருந்தால் என் குரல் தெளிவாக கேட்கும். நீ பிரார்த்தனை செய்ய விரும்பினால் உன் செயல்களில் கருணையை வளர்த்துக்கொள். நீ பூஜை செய்ய விரும்பினால் பிறரின் துன்பத்தை குறைத்துக்கொள். நீ தீபம் ஏற்ற விரும்பினால் உன் இதயத்தில் அன்பை ஏற்றுக்கொள். இதுவே உண்மையான வழிபாடு. எனக்கு வெளிப்படையான ஆடம்பரம் தேவையில்லை. உன் உள்ளத்தின் சுத்தமே எனக்கு போதுமானது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை பற்றி சந்தேகப்பட வேண்டாம். நீ பிறந்தது வீணல்ல. உன் இருப்பே ஒரு அர்த்தம். நீ பிறருக்கு கொடுக்கும் அன்பே உன் புனிதம். உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் என் அருளின் பிரதிபலிப்பு. நீ உன் வாழ்க்கையை வீணாக்காமல் அதை அன்போடு நிறைத்து வாழ்ந்தால் அது உன்னையும் பிறரையும் உயர்த்தும். உன் வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் உள்ளத்தில் ஓம் சரவணபவா என்ற ஒலி இருக்கட்டும். அந்த ஒலி உன்னை தாங்கும். அந்த ஒலி உன் பயத்தை அகற்றும். அந்த ஒலி உன் துன்பத்தை போக்கும். அந்த ஒலி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும்.